Hello everyone, நான் தமிழ் டெக்னிக்கல் குறித்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்த்து போனால் Amazon Echo Dot 3 இதோட கம்ப்ளீட் செட்டப் தான் இன்றைக்கி வந்து பார்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு Echo Dot வாங்கினீங்கன்னா செட்டப் பண்ணுற ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எளிமையாக சொல்லி தர போகிறேன். அதாவது ஸ்டெப்ஸுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய தமிழ் டெக்னிக்கல் குறித்து சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது பொதுவாக யார் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் கூட வந்து விளையாடுறவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் வீடை வந்து சூப்பர் ஸ்மார்ட் ஹோமாக வந்து கன்வெர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது திடீர்னு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் தியேட்டர் வந்து ஆன் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ரிமோட் தேவை. இதுக்கு வந்து ரிமோட் எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் வந்து வாய்ஸ் பேஸ்ட்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் நீ செட்டப் பண்ணுறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா கூகுள் ஹோம் மினி வந்து உங்களுக்கு செட்டப் பண்ணுறது கொஞ்சம் ஹார்டான ஒரு டாஸ்க்காக இருக்கலாம். பட் இது அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, இந்த எக்கோ டாட்டுக்கு பவர் இன்புட்டை கொடுத்துக்கோங்க. அதாவது சார்ஜிங் அடாப்டரை வந்து நீங்கள் வந்து இதில் ப்ளக்இன் பண்ணதுமே உங்களுக்கு எக்கோ டாட் பவர் ஆன் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் செட்டப்புக்கு ரெடி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் எல்இடி வந்து சுற்றி வரும். இப்படி வரக்கூடிய டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் அலெக்ஸா ஆப்பை வந்து உங்கள் ப்ளே ஸ்டோர் மூலிமா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை லான்ச் பண்ணிக்கோங்க. லான்ச் பண்ணதுமே ஒரு ஸ்க்ரீன் வரும். அதில் உங்களுடைய Amazon அக்கௌண்ட் மூலிமா, அதாவது உங்களுடைய இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்டை வந்து என்ட்ரி பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு வெல்கம் ஸ்க்ரீன் வரும். இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் வெல்கம் ஸ்க்ரீனில் கன்டினியூ பட்டனை கிளிக் பண்ணதுமே அடுத்த விண்டோக்குள்ளாடி வந்து போயிடும். அடுத்த விண்டோவில் என்ன வரும்னா ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் செட்டப் அண்ட் Amazon எக்கோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது எக்கோவில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு லிஸ்னிங் வந்து உங்களுக்கு வந்து வரும். அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா Amazon எக்கோ டாட்டா தேர்வு செஞ்சுக்கோங்க. தேர்வு செஞ்சதுக்கப்புறமா அடுத்த விண்டோக்குள்ளாடி வந்து போயிடும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளூடூத்தோட பவரை வந்து ஆன் பண்ண வேண்டியது இருக்கும். ப்ளூடூத்தோட பவரை ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெர்மிஷன் கேட்கும். அலோவ் கொடுத்துக்கோங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒய்ஃபை நெட்வொர்க் கூட வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏதாவது ஒரு ஒய்ஃபை நெட்வொர்க் இல்லைனா ஹாட்ஸ்பாட் கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணதுமே அடுத்த ஸ்டெப்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து சிங்க் ஆயிரும். இவ்வளோ தான் செட்டப் ப்ராசஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மேனுவலாக கான்ஃபிகர் பண்ணணும்னா கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும்னா அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிள் ப்ராசஸ். இவ்வளோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எக்கோ டாட் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்கோ டாட் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணி பேசிக்கலாம். அது எப்படிங்கிற ஒரு டெமோ வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இனி உங்களுக்கு ஒரு சில டெமோ பண்ணி காமிக்கிறேன். Alexa, $1 in Indian rupee. $1 is 73 Indian rupees and 84 paise. Alexa, flip a coin. Flipping. It's heads. Alexa, call Anto Yesuraj. Calling Anto Yesuraj. Alexa, what's trending? Here's what's trending. How's the stock market doing? Say, tell me about the Sensex. 60 patients detected with Zika virus have been cured in Rajasthan. And Prithvi Shaw, Rishabh Pant make substantial gains in the ICC player rankings for test batsman. Alexa, play some Tamil music. Playing top Tamil songs from Savan. Alexa, next song. Netu vara ye mali netu vara. Alexa, tell me a joke. What did the engineer's parents call him? Beta. Alexa, do you know Tamil? I can talk English, I can walk English, I can laugh English. I am also fluent in a few other languages, and I am having fun learning more every day. You can also change my language in the Alexa app. Alexa, how is the weather? In Ritapuram, it's 30 degrees Celsius with scattered clouds. Today, you can expect lots of clouds and thunderstorms, with a high of 30 degrees and a low of 24 degrees. ஒரு சில கமெண்ட்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு டெமோ காமிச்சு தந்திருப்பேன். இன்னும் உங்களுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் இருக்குது. பிளாகில் போய் பார்த்துக்கோங்க, tamiltechguruji.com. இன்னும் வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசமான நிறைய ஸ்மார்ட் ஹோம் ரிலேட்டடாக வீடியோ நான் வந்து பண்ணுறதா இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு டெக் அப்டேட்ஸை சந்திப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி.